ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சஃபிரா vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னுடைய ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஃப்ரிட்ஜு. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ நாங்கள் வந்து 2 பேர் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜே போதும். இதை மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ பெருசாக வச்சுருக்க ஃப்ரிட்ஜ்லாம் எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல, ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இங்கே ஃப்ரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் மாதிரி நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இதுவும் இங்கே நான் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த குட்டி குட்டியாக இருக்க வாத்து வந்து ஹுமேராவுக்கு வந்து gift வந்தது. ஸோ அது அவள் குட்டியாக இருக்குது, வாயில் வச்சு அவள் சப்ரா அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எடுத்து இங்கே டெக்கரேட் பண்ணுறதுக்காக இங்கே நடுப்புற வச்சுட்டேன். என்னுடைய அம்மா வாத்தை மட்டும்தான் அவள் வச்சு விளையாடிட்டுருக்கா. ஸோ அதோட குட்டீஸ்லாம் வந்து இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் என்னுடைய பாப்பா என் ஹஸ்பண்ட் 3 பேரும் ஃபஸ்ட் டைம் வெளியில் அவுட்டிங் போயிருந்தப்போ ஒரு ரிசார்ட் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ஞாபகமாக இது நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் இது வந்து நான் சென்னை போயிருந்தப்போ வாங்கியிருந்தது. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் எனக்கு குட்டி குட்டியாக வாங்கி எனக்கு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ண ரொம்ப பிடிக்கும். அண்ட் தென் இது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கும். எனக்கு என்னென்னா இந்த மாதிரி நம்ம புதுசாக எந்த ஒரு ஐட்டம் வாங்கினாலும் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நான் வந்து எடுக்கவே மாட்டேன். எப்போவுமே வந்து அது அப்படியே இருக்கணும்னு தான் நினப்பேன். என்னோடய டிவிலையும் சரி அது அப்படியே தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு கவர் பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தது, முன்னாடியே வாங்கியிருந்தது. எனக்கு வந்து இந்த மாதிரி சைடில் இருக்கிறதுலலாம் ரொம்ப திங்ஸ் வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. ஸோ ரொம்ப லிமிட்டடாக தேவையானதை தான் வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து டஸ்டரும் பென்னும் வச்சுருக்கேன். நான் வந்து இங்கே குட்டி போர்டு மாதிரி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜ் பக்கத்தில். ஸோ நான் ஏதாவது திங்ஸ் இல்லை எது வேணுமோ நான் அதில் எழுதி வச்சுப்பேன். அதே மாதிரி இது உள்ள பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷ் க்ளீன் பண்ணுறோம் இல்லை மட்டன்லாம் க்ளீன் பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஸ்டிக் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக அந்த டூத் ஸ்டிக் கொஞ்சம் இதில் போட்டு நான் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கிளிப் டைட் பண்ணுவோம் இல்லையா, ஏதாவது நம்ம திங்ஸ் வாங்கிட்டு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை டைட் பண்ணுறதுக்காக இந்த கிளிப் நான் வாங்கி வச்சுருக்கேன். இதில் எதுவுமே இல்லை, எம்டியாக இருக்குது. அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே என்னுடைய குட்டி பவுச், ரேபிட் பவுச் ஒன்று வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நான் காயின்ஸ் இல்லை கொஞ்சம் 10 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுப்பேன். டக்குன்னு எனக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா இங்கே பக்கத்தில் கீழேயே ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அதுக்கு நான் போயிட்டு வாங்கிட்டு வரதுக்காக ஒரு டக்குன்னு எடுக்கிறதுக்காக இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா மெனு கார்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஆர்டர் போடுறோம் இல்லையா ஸ்விக்கியில் ஜொமேட்டோலலாம். ஸோ அப்போ என்னென்ன வேணுங்கப்போ அந்தந்த ரெஸ்டாரண்ட்டோடைய மெனு கார்ட் வாங்கிட்டு இதில் வச்சுப்பேன். ஸோ இதை பார்த்துட்டு ஆர்டர் போடுவேன். ரேட் கம்பேர் பண்ணுறதுக்காக இதில் வச்சுருப்பேன். ஸோ ஸ்விக்கிலையும் நம்ம டேரெக்டாக வாங்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதனால் எதில் பெஸ்ட்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு வாங்குவோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே என்கிட்ட தையல் மிஷின் கிடையாது. ஜஸ்ட் நான் வந்து ஒரு சேஃப்டிக்காக ஒரு எமர்ஜென்சிக்காக நான் வந்து இதில் நூல் ஊசி போட்டு வச்சுருக்கேன். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரிட்ஜோடைய சாவியும் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இதுதான். ஸோ வாங்க நம்ம ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோக்கா டம்ப் பண்ணுறது ரொம்ப பிடிக்காது. ஸோ லிமிட்டடாக எனக்கு தேவையானது மட்டும்தான் நான் வச்சுருப்பேன். அதே மாதிரி ஃபுட்லாம் அந்தளவுக்கு நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். க்ரோசரிஸ் அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி அப்பப்போ நான் யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து போட்டுருவேனே தவிர நிறையா வாங்கி நான் உள்ளே வச்சுக்க மாட்டேன். ஸோ இங்கே ஃப்ரீசரில் இப்போ நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்வீட் கார்ன் ஆஃபரில் போட்டிருந்தனால இது வந்து வெஜிடபிள் சாலட் பண்ணும்போது நான் அதில் கொஞ்சம் போட்டுப்பேன். ஸோ அதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். இது வந்து ஆட்டுக்கால் சொல்லுவாங்க இல்லையா, அது மாலில் வாங்கினது தான். அப்புறம் தேங்காவை நான் வந்து பாக்ஸில் போட்டு வைப்பேன். ஆக்சுவலாக இங்கே பிளேஸ் இல்லாதனால நான் கவரில் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த தூசி கொட்டிச்சுன்னா இந்த இடம் அழுக்காயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கவர் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் தென் இந்த 2 பாக்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா நான் ஹுமேராக்காக பால் ஆடை எடுத்து வச்சிட்ருக்கேன் நெய் எடுக்கிறதுக்காக. ஸோ இதுதான் ஃப்ரீசர். சொல்லப்போனால் இதுவே எனக்கு நிறையா இருக்கிற மாதிரி தான். இது எப்படா காலியாகும், இந்த இடம் ஃப்ரீ ஆகும் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அதை சீக்கிரம் சமைச்சு காலி பண்ணிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே உள்ள ட்ரே, இந்த ட்ரேயில் நான் எப்போவுமே மில்க் வச்சுருப்பேன். அண்ட் தென் பார்த்திங்கன்னா இது வந்து பட்டர், இது வந்து பன்னீர், இது வந்து வெஜிடபிள் மிக்சட் வெஜிடபிள்ஸ் இருக்கும் இல்லையா அது.
ஸோ நான் வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னா ஸோ நான் இது யூஸ் பண்ணிப்பேன். இந்த பன்னீரும் இதுவும் போட்டு நான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுவேன். ஸோ அதுக்காக தென் இங்கே வந்து நான் எப்போதும் பால் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். அடுத்து இங்கே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் நான் எப்போவுமே இட்லி மாவு வந்து செய்வேன். ஸோ நான் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 1 வீக்குக்கே எனக்கு ஓகேவாக இருக்கும். டெய்லிக்கும் இட்லி தோசை சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் இது கரெக்டாக இருக்கும். அண்ட் தென் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு அடை செஞ்ச மாவு பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ அது வச்சுருக்கேன். இதில் புளி வாட்டர் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து மேங்கோ, நான் உப்பில் போட்டு சாப்பிட்றதுக்காக எப்போதும் மேங்கோ வாங்குவேன். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து கேர்டு. ஸோ நான் எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுருவேன். இல்லைன்னு சொன்னாக்கா எனக்கு சும்மா பாத்திரத்துலலாம் வச்சோம் அப்படின்னா எனக்கு எப்படி ஃபீலிங்காக இருக்குன்னா அது அந்த இடம் ஃபுல்லாக ஸ்ப்ளிட் ஆகி வீணாக போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்காக நான் வந்து எப்போவுமே பாக்ஸ் போட்டு தான் வைப்பேன். அண்ட் தென் இது பார்த்தீங்கன்னா மேட் எல்லாத்துக்கும் இந்த கிளாஸ்லாம் ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக எல்லாத்துலேயுமே நான் வந்து மேட் போட்டிருப்பேன் இந்த மாதிரி. இதெல்லாமே அமேசானில் வாங்கினது தான். இதெல்லாம் நான் ஃபஸ்ட் நான் கேரளாவுக்கு குடி வந்த புதுசில் நான் வாங்கினது தான். அது இன்னமும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா இதில் லெமன் வச்சுருக்கேன். இதில் வந்து இது ஹுமேராவோட பாக்ஸ் ஆக்சுவலி. இது வந்து எங்கள் அம்மா கேக் வாங்கினாங்க. ஸோ அது கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்காக இது இதில் வச்சுருக்கேன். அண்ட் தென் இது வந்து மயோனஸ். என் ஹஸ்பண்ட்காக இது அவங்க தான் ஏதாவது சிக்கன் சாப்பிட்டா மயோனஸ் வேணும்பாங்க. ஸோ இதுவுமே அவங்க சிக்கன் அன்றைக்கி வாங்கும்போது கொடுத்து மயோனஸ் வேஸ்ட் பண்ணாமல் இதில் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஹல்வா ஸ்நாக்ஸு. ஸோ அதில் இருக்குது. அண்ட் தென் இது பார்த்திங்கன்னா டொமேட்டோ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் தென் இதில் வந்து க்ரீன் சில்லி வச்சுருக்கேன். இதில் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கறி லீவ்ஸ் வச்சுருக்கேன். இதில் என்ன வச்சுருக்கேன் நான் மறந்துட்டேன். ஓகே, இதில் வந்து ஜிஞ்சர் வச்சுருக்கேன் நான். ஸோ இதுதான். அப்புறம் இந்த வெஜிடபிள் இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். நான் சாலட்காக வாங்கிட்டு வரப்போ மட்டும்தான் ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பப்படு. எங்கள் ஊர் வல்லமில் விற்கும். இது சூப்பராக இருக்கும். அங்கே இது ரொம்ப ஸ்பெஷல், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கப்புறம் இது வந்து பீன்ஸ். அப்புறம் சாலட்காக தான் இது எல்லாமே. குக்கும்பர், கேரட். அண்ட் தென் பார்த்திங்கன்னா இதுவும் கேரட் தான். இது வந்து பேபி கார்ன். அதுக்கப்புறம் அது வந்து மஷ்ரூம். ஸோ இது எல்லாமே ஒரு 2 டைம் சாலட் பண்ணுற மாதிரி வரும். நான் சொன்னேன் இல்லையா, டெய்லிக்கும் நாங்கள் வந்து இட்லி தோசை சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் இந்த மாதிரி சாலட் இல்லாட்டி புட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இதில் இருக்க திங்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஷாப்பில், அதாவது ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது வாங்கினோன்னாக்கா நமக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, அதுக்கப்புறம் சாஸ் இதில் மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாஃப்ரான். இது வந்து ஊறுகாய் பிக்கிள். இது வந்து நான் பட்டை கிராம் தூள் சொல்லுவாங்க இல்லையா, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அது வந்து எங்கள் மாமியார் அரைச்சி கொடுத்தது ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து க்ரீன் டீ. நான் வந்து இந்த க்ரீன் டீ வந்து அந்த பேக்கில் அப்படியே நான் வந்து போட மாட்டேன். இந்த மாதிரி ஒரு இதில் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு இதுலேருந்து எடுத்து தான் க்ரீன் டீ போட்டு சாப்பிடுவோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது எக்கு இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ரேக் பார்த்திங்கன்னா நட்ஸு. ஸோ இது எப்போவுமே டிஃபால்ட்டாக என்னுடைய ஃப்ரிட்ஜில் இருந்துகிட்டே தான் இருக்கும். பாதாம், அப்புறம் இது வந்து வால்நட்டு, தென் இது வந்து கேஷ்யூ, இது வந்து ரேசன்ஸ். அண்ட் தென் இந்த பாட்டில்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் ஹோம் சென்டரில் வாங்கினது தான். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இதுவுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான். நான் வந்து கொஞ்சம் நிறையா அரைச்சி வச்சுப்பேன். ஹுமேரா இருக்கனால எனக்கு தனியாக அப்பப்போ அரைக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ அரைச்சிட்டு இதில் வந்து உப்பு போட்டு சேவ் பண்ணி வச்சுக்க சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால் அந்த மாதிரி செக்யூர் பண்ணி இதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து இதில் வேணுங்கிறப்ப இதுலேருந்து இதில் எடுத்து வச்சுக்குவேன். அண்ட் தென் இது பார்த்திங்கன்னா கீ தான். இது வந்து எப்போவுமே மாலில் ஆஃபர் போடுவாங்க. ஸோ அதனால ஆஃபர் கிடைக்கும் போது நான் வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். இது கீ. இது ஆல்ரெடி காலியான பாட்டிலில் நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் தென் இது நான் வந்து சப்பாத்தியில் வந்து ரோல் மாதிரி பண்ணுவோம். ஸோ அப்போ எங்களுக்கு இது பன்னீர் ரோல் பண்ணுறப்ப இது தொட்டு தான் சாப்பிடுவோம். வேறு எதுவும் நாங்கள் தொட்டுக்க மாட்டோம். அண்ட் தென் இது வந்து மில்க்கு. இதுவும் வந்து மில்க் தான். இது பார்த்திங்கன்னா க்ரீன் டீ. ஸோ அவ்வளோதான். ரொம்ப லிமிட்டடாக தான் நான் என்னுடைய ஃப்ரிட்ஜில் வந்து திங்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இது மட்டும்தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.